ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹோம்ஸ் பெஸ்ட். நம்ம இன்றைக்கி மொறுமொறுப்பாக தட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பச்சரிசி மாவு 3 கப் எடுத்திருக்கேன். பொரிக்கடலை பவுடர் பண்ணி அதுக்கப்புறம் 1/2 கப் எடுத்திருக்கேன். அப்புறம் எள்ளு 1 டேபிள் ஸ்பூன், பெருங்காயத்தூள் 1 டீஸ்பூன், மிளகாய் பொடி 1 டேபிள் ஸ்பூன். உங்களுக்கு காரம் ஜாஸ்தி வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்புறம் வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதை கொரப்பாக இப்போ பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கணும். இப்போ இந்த வேர்க்கடலையை கொரப்பாக பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இது ஒரு நார்மலாக நம்ம டீ குடிக்கிற டம்ளரில் 3/4 டம்ளர் எடுத்திருக்கேன். நம்ம தட்டை போட்டு எடுக்கிறதுக்கு எண்ணெய் சூடு பண்ணுவோம் இல்லையா, அந்த எண்ணெயே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்து இதில் ஊற்றிருக்கேன். உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டில் தண்ணி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். நம்ம கையில் எடுத்து தட்டினோன்னா தட்டுறதுக்கு நல்லா வரணும். இப்போ இதை ஒரு பிளாஸ்டிக் ஷீட் விரித்து அதில் எண்ணெய் தடவிட்டு அதில் சின்ன சின்ன பால்ஸாக எடுத்து நல்லா தட்டிட்டு ஒரு தோசை கரண்டி வச்சு நம்ம எடுத்து எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. பாருங்கள், ஒரு பிளாஸ்டிக் ஷீட் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக எடுத்து தட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிட்டு ஒரு சின்ன மூடி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தோசை கரண்டி வச்சு எடுத்து உள்ளே போட்டுடலாம். ரொம்ப நிறைய போட்டு எடுக்காதீங்க, அப்போ எண்ணெய் குடிச்சிரும். நல்ல ப்ரௌன் கலராக பபிள்ஸ்லாம் அடங்கின உடனே நம்ம எடுத்துடலாம். ஃப்ளேமை ஹையாகவே வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப சூப்பராக மொறுமொறுப்பாக வந்திருந்தது. இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.